நண்பர்களே, வெல்கம் டு ஷேர் ஆட். இன்னைக்கு ஒரு புதுவிதமான வீடியோவை தான் உங்களை வந்து சந்திக்க வந்திருக்கேன். ஏன்னா நீங்க தம்ப்நெயில்ல பார்த்திருப்பீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சைடுல இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை டேப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான்ல ஆல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பல விதமான கேஜெட்ஸோட அன்பாக்சிங் அண்ட் அதோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனும் அதை எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க போறோம். நாங்க இது வரைக்கும் இதை அன்பாக்ஸ் பண்ணாம தான் வச்சிருக்கோம். இது எப்படி யூஸ் ஆகும்னு எங்களுக்கே தெரியாது. வாங்க எல்லாரும் சேர்ந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஆரம்பிக்கலாமா? அடுத்தது நான் வந்து இந்த பக்கமா வச்சிருந்த ப்ராடக்ட்டை எடுத்துட்டு வர போறேன். ஹானர் என்னது? ஹுவாவேயோட சப் பிராண்ட். ஆமா, ஹானர் பாக்ஸ் ப்ளூ கலர்ல அழகா கொடுத்துருக்காங்க. அவங்க கலர் பார்க்க நல்லா கேட்சியா இருக்கு. கலருக்கு ஃபேமஸ் பண்ணுவாங்க. இது என்னன்னு பார்க்கலாம். வாவ், இது என்னது? இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். இது மட்டும் எனக்கு தெரியும் என்னன்னு. இது எனக்கும் தெரியுமே. மொபைல்ல பேக்ல அட்டாச் பண்றது. ஜப்பான்கார என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா. நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்து இது பார்ப்போம். அப்புறம் ஒயர் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன? இது டைப் ஏ. அப்புறம் இங்கே ஒரு டைப் சி கொடுத்துருக்காங்க. அதிசயம், டைப் சி வந்து இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த கேஜெட்ஸில் இது வந்து டைப் சி பார்த்துருக்கோம். அப்போ டைப் பி இருக்கவங்க என்ன செய்வாங்க? அதுல உள்ளாடி ஏதோ இருக்குப்பா பாருங்க. இங்க ஒரு டைப் பியும் கொடுத்துருக்காங்க. அப்போ டைப் சிக்கு உள்ளாடி டைப் பி கொடுத்துருக்காங்க. நம்ம அதை உருவணும் அப்படின்னா ரெண்டுமே தனித்தனியா வந்துருக்கு. அடாப்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ டைப் சி கன்வெர்ட் பண்ணது. இது எதுக்கு? உள்ள போய் தான் பார்க்கணும். இது என்னது? ஹானர் தான். இது என்னது? இது கிம்பிள். உங்களுக்கு அறிவுனே. கிம்பிள் இப்படி இருக்காது. இது வந்து செல்ஃபி ஸ்டிக். இது எவ்வளோ பெருசாக இழுது? அப்பா, இது vlogging நல்லா இருக்குமோ? செல்ஃபி எடுக்கலாம். குரூப் செல்ஃபி கரெக்டாக தான் இருக்கும். பார்த்தியா, ரொம்ப லாங்காக இல்லாமல் கரெக்டான ஒரு லென்த்தில் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து கலர் ரொம்ப கேட்சியாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இது பில்டு வந்து அலுமினியத்தில் இருக்குது. ரொம்ப சாலிடாக வேறு இருக்குது. அப்புறம் நல்லா கிரிப்புக்காண்டி ரப்பர் டெக்ஸ்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல கலர் கொடுத்துருக்காங்க. லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி. அதே மாதிரி நம்ம இதை மடக்குனா பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. என் கைக்குள்ளே தான் இருக்குது. நம்ம ஜம்முன்னு பாக்கெட்டில் போட்டு கொண்டு போகலாம். வெளியே டூர் போனாரோம் இல்லைனா எங்கேயாவது உங்களுக்கு குரூப்பாக ஃபேமிலியோட செல்ஃபி எடுக்கணும், ஜம்முன்னு உடனே நீங்கள் எடுத்துடலாம். பெருசாக சுமந்துட்டு போவேணாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. ஆமாம், ஓகே. நம்ம இதை இப்போ யூஸ் பண்ணி பார்த்துடலாம். மொபைல் அட்டாச் பண்ணலாம். மொபைல் அட்டாச் பண்ணிட்டோம். பாருங்கள், அழகாக இருக்குது. மொபைலு கரெக்டாக ஃபிட் ஆகுது. எல்லா மொபைலும் ஃபிட் ஆகும். இப்போ உள்ள லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் எல்லாம். இப்போ பெரிய மொபைல்லாம் உள்ளே சாம்சங் S20 அல்ட்ரான்னு நினைக்கிறேன். அது மேலே எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். எந்த மொபைல்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆமாம். அதுக்கப்புறம் இதில் ஒன்று கொடுத்துருக்காங்க பின். 3.5 mm ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குல்ல, அந்த பின் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ஹெட்ஃபோன் ஜாக்கில் ப்ளேஸ் பண்ணிக்கணும். ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒருவேளை அந்த ஹெட்ஃபோன் ஜாக் இல்லாட்டா நீங்கள் கன்வெர்ட்டர் போட்டு தான் யூஸ் பண்ண வேண்டியிருக்கணும். அது வந்து இங்கே பாக்ஸில் கொடுக்கல, தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. அப்புறம் நம்ம இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி இங்கே அப்புறம் ஆங்கிள் கொடுத்துருக்காங்க. இது வந்து 270 360 வரணும்னு நினச்சேன், நான் வரல. 270 டிகிரிக்கு அட்ஜஸ்ட் ஆகுது நல்லா. நம்ம எப்படி செல்ஃபி எடுக்கணும்னு நினைக்கோமோ அதே மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். கீழே வந்து ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க கேப்சர் பண்ணதுக்கு. வீடியோ ஃபோட்டோ எதனாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சும்மா எடுத்து பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம். என்ன தெரிகிறது? போதும். இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய. இப்போ வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு ப்ராடக்ட்டா ஓபன் பண்ண போறோம். படா, இது என்னது? சோனாக்ஷின்னு எழுதியிருக்கு. அது ஒரு ஆக்ட்ரஸ் தானே? சோனாக்ஷி ஒரு பிராண்டு. இன்ஃப்ராரெட் செராமிக் குக்கர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு இது அடுப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அடுப்பில் வச்சிருக்க சாப்பாடு தான் சாப்பிடணும் போல இருக்கு. அது என்னது கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. பன்னீர் பட்டர் மசாலாவா? இந்த சைடு பன்னீர் பட்டர் மசாலா, அந்த சைடு ஏதோ செம்மையா ஒன்று கொடுத்துருக்காங்க. கிராப் கொடுத்துருக்காங்க. ஏன்டா முறைக்கிறீங்க? டேய், உனக்கு சோறு தவிர வேற எதுவுமே தெரியாதா? எப்ப பார்த்தாலும் சோறுன்ட்டு சோத்தை தவிர ஏதாவது வச்சிருக்க நீ? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் போட்டிருக்காங்க. 11 குக்கிங் ஃபங்க்ஷன்ஸ்னு போட்டிருக்காங்க. சூட்டபிள் ஃபார் ஆல் பேன்ஸ் இன்க்ளூடிங் அலுமினியம்னு போட்டிருக்காங்க. இது நம்ம கண்டிப்பா டெஸ்ட் பண்ண போறோம், இது என்னெல்லாம் யூஸ் பண்ண முடியுது அப்படின்னு. இங்க கொடுத்துருக்கு பாரு, நியூ டெக்னாலஜி இன்ஃப்ராரெட் ஹீட்டிங்.
இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம டைரெக்டாக நம்ம பண்ணி பார்த்துடலாம். முக்கால்வாசி ஃப்ளாட்டாக இருக்கிற எல்லா பேன்ஸ் அண்ட் யூஸ் பானைஸ், பண்ணலாம். ரவுண்டாக இருக்கிறது யூஸ் பண்ண முடியாது, எல்லாமே ஃப்ளாட்டாக இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணலாம். இதில் மெயின் விஷயம் நோட் பண்ணியா, பாக்ஸில் 2 years வாரண்டி கொடுத்துருக்காங்க அதில். ஓ ரியலி? யா. இதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸ்டிர் ஃப்ரை கொடுத்துருக்காங்க, ஃப்ரை கொடுத்துருக்காங்க, போரிச், வாட்டர், கறி, சூப், டெம்பரேச்சர், அப்புறம் ஏதோ -+ கொடுத்துருக்காங்க. அது டெம்பரேச்சர் கூட்டி குறைக்கிறதா கூட்டி இருக்கும். குறைக்கிறது ஒரு நம்ம இஷ்டத்துக்கு எப்படி சொல்ல கஸ்டமைசேஷன் அப்படி பண்ணிக்கலாம். டைமர் கொடுத்துருக்காங்க, Yeah. அப்புறமா பவர் ஆஃப் ஆன் அண்ட் ஆஃப் பட்டன் ஆமாம். கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு பவர் இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க, ஹாட் இண்டிகேஷன் லேம்ப் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு தெரியல, நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றோம். அப்புறம் இதில் வந்து ஒரு LED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க சின்னதாக, எல்லா எலக்ட்ரிக் ஸ்டவ்லையும் கொடுத்துருக்க மாதிரி. ரொம்ப சாலிட் பில்டாக இருக்குது, பிளாஸ்டிக் தான் ஆனால் செம்ம சாலிட் பில்டாக இருக்குது. இதை யூஸ் பண்ணி பார்க்குறோம், இந்த வீடியோ அட்டாச் பண்ணுறோம், நீங்கள் பாருங்க. அடுத்து இதை இப்போ நம்ம ப்ளக் குத்தி ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணவுமே ஃபேன் ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணிடலாம் இந்த ஆன் பட்டனில். இப்போ டெம்பரேச்சர் நம்ம செட் பண்ணிக்கலாம். டெம்பரேச்சர் செட் பண்ணிட்டு இப்போ நான் சும்மா ஸ்டிர் ஃப்ரை அமுக்க போகிறேன். மொத்தம் 2000 வரைக்கும் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் வர வர நம்ம குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஏரியா வந்து ரெட் கலரில் ஆகுது. இப்போ நம்ம பாத்திரம் வச்சு பார்க்கலாம். புகை வர ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக இது ரொம்ப டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆக நம்ம கேஸில் வர மாதிரி, கேஸ் ஸ்டவ்வில் வர மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. அந்த ஹீட்டு ரொம்பவே நமக்கு அடிக்குது. அதை நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. சாதாரண இண்டக்ஷன் ஸ்டவ் மாதிரி இல்லாமல் ஹீட் ஆயிருச்சு. ஐ கேன் ஃபீல் இட் த்ரூ திஸ். நல்லா ஹீட் ஆயிருச்சு. அப்போ இது சக்ஸஸ் தான். இப்போ இதை ரிமூவ் பண்ணிடலாம். சரி, இப்போ கார் எடுத்துடலாமா? முடிஞ்சா எனக்கு இது ஆர்வமாக இருக்குது என்னென்னு பார்க்க. கார் எடுக்க முடியாது, இன்னொரு ப்ராடக்ட் இருக்கு. ரிமோட் கண்ட்ரோல் காரை பார்க்கணும். இன்னொரு ப்ராடக்ட் இருக்கு. இது என்னது? ஸ்மார்ட் கீபோர்ட், மல்டி ஃபங்க்ஷனல் வயர்லெஸ் கீபோர்ட். அல்ட்ரா லைட் அண்ட் ஸ்லிம். ரொம்ப குட்டியாக தான் இருக்குது, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. பார்த்தாலே தெரியும். உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். சார்ஜிங்னு நினைக்கிறேன். சேம் டைப் B to டைப் A, சின்னதாக தான் இருக்குது பாருங்கள். சின்ன வயசில் யூஸ் பண்ண ஸ்லேட்டு மாதிரி இருக்குது. அப்போ குச்சிக்காய். இந்த வீடியோவை நான் அட்டாச் பண்ணுறேன், இதை யூஸ் பண்ணி பார்க்குற வீடியோவை. கீபோர்டு ஆன் பண்ணி ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிட்டு டைப் பண்ணிகிட்ருக்கோம். எந்த விதமான லேகிங்கும் இல்லை. நம்ம இங்கே தட்டினோன்னா அங்கே போய் விழுந்துருது. இன்னொன்று இதில் இன்னும் அழகாக இருக்கிறது என்னென்னா, இதில் லைட் எரியுது. இதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா லைட் வருது. கலர் கூட மாற்றிக்கலாம் நம்ம. ரெட், அடுத்த கலர், நெக்ஸ்ட், சூப்பராக கலர்ஃபுல்லாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி கலர் கூட மாற்றிக்கலாம். இப்போதான் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ரிமோட் கண்ட்ரோல் காரில் போர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, டிஸ்பிளே இருக்குது, ஒரு மைக்ரோ SD ஸ்லாட் இருக்குது. அப்போ இது என்னன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சிருச்சு. என்னது? ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பாட்டு கேட்குற மிஷின். மிஷினா? ஓகே. இதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு டைப் B போர்ட்டு கொடுத்துருக்காங்க, அது சார்ஜிங்க்கு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு அவுட் கொடுத்துருக்காங்க, ஒரு 3.5mm ஜாக். அப்புறம் ப்ளே பாஸு, ஆன் ஆஃப் சுவிட்சு, ப்ரிவியூ, நெக்ஸ்ட்டு வால்யூம் அப் அண்ட் டவுன். அப்புறம் ஒரு USB கொடுத்துருக்காங்க. அப்போ பென்ட்ரைவ் குத்தி நீங்கள் ஆடியோ சாங்ஸ்லாம் கேட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு மைக்ரோ SD கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன டிஸ்பிளே இருக்குது இண்டிகேஷனுக்கு. இந்த ஸ்பீக்கர் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு இப்போ நம்ம செக் பண்ணலாம். ஆன் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா ஆடிக்கார் மாதிரி சவுண்டு படுது. ஏப்பா காரெல்லாம் பெரும்போட்ஸா இருக்கு, எப்பப்பா வாங்குனீங்க சொல்லவே இல்லை? விளையாடுறதுக்கு யூஸ் பண்ற ரிமோட் கண்ட்ரோல் கார் மாதிரி கனெக்ட் ஆயிடுச்சு. சாங் ப்ளே பண்ணலாம். இப்போ நம்ம பாட்டு ப்ளே பண்ணிடலாம், எப்படி கேட்குதுன்னு பார்ப்போம். இதை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, நீங்களே கேட்டு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்து சவுண்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட்ஸில்.
மொத்தத்துல இது ஒரு சூப்பரான சூப்பர் டூப்பர் சூப்பர் டூப்பர் கார் ப்ளூடூத் கார். இப்போ ஆஃப் பண்ணலாம். இதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், கார் மாதிரியே இருக்குது. கார் நம்ம லாக் பண்ணுவோம், அன்லாக் பண்ணும்போது ஒரு சவுண்டு ரிமோட்டில் வச்சுருப்பாங்க. இப்போ எல்லா கார்லையும் அந்த வாக் வாக்குன்னு ஏதோ வருது. அதே தான் இது நல்லா இருக்குது இந்த கேஜெட். இப்போ கன்க்ளூட் பண்ணிடலாம். எல்லா கேஜெட்ஸும் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ 2 பேருக்கும் என்னென்ன கேஜெட்ஸ் பிடிச்சிது அப்படின்னு சொல்ல போகிறோம். ஆனால் ஆக்சுவலாக எனக்கு சத்தியமாக தெரியல, பிளாங்காக இருக்குது எனக்கு. நிறைய கேஜெட்ஸ் பார்த்தோம், எல்லாமே புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. எல்லாமே நல்லா இருந்தனால எது பிடிச்சிருக்கு எது பிடிக்கலன்னு இல்லை, எது பிடிச்சிருக்குன்னு சொல்லதுக்கே கஷ்டமாக இருக்குது. ரொம்ப பிடிச்சது அதுவும் சொல்லவே கஷ்டமாக இருக்குது. எனக்கு சத்தியமாக தெரியல. இருந்தாலும் ட்ரை பண்ணி எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் அவன் சொல்லுவான். குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு. நோ சரி, நான் ஒரு 2 கேஜெட் சூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடைசியாக பார்த்தேன் இந்த கார் ரொம்ப பிடிச்சிட்டு. ஏன்னா வந்து பாட்டு கேட்கும்போது நல்லா சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து வேறு ஸ்பீக்கர்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ரூமுக்கு தாராளம் இது போதும், அவ்வளோ சவுண்டாக இருக்குது. ஸோ இதுக்கு ஆனால் நம்ம பென் ட்ரைவ் போட்டு பாட்டு கேட்கலாம். நல்லா இருக்குது, நல்லா கேஜெட்டாக இருக்குது. பார்க்க வந்து ஏதோ டாய் மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. இது ஒன்று பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து இந்த கீபோர்டு ஏன் பிடிச்சிருக்குன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு டேப்லேயோ இல்லைனா ஒரு மொபைல்லையோ ஒரு வேர்டோ இல்லைனா ஒரு பிபிடி பண்ணுறோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதில் டைப் பண்ணதை விட மொபைலில் இந்த லேப்பில் கீபோர்டில் டைப் பண்ண மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதனால் எனக்கு கீபோர்டு பிடிச்சிருக்கு. உனக்கு? கடுப்பேத்துறார் மயிலாட். எனக்கு கடைசியாக ஒரு வழியாக நான் சூஸ் பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச 2 விஷயம். நானும் 2 தான் சொல்ல போகிறேன். 2 நிறைய கொடுத்தா கூட நான் நிறைய சொல்லுவேன். நானும் தான் சொல்லுவேன். நான் வந்து 2 சூஸ் பண்ணேன். நானும் அவன் 2 சூஸ் பண்ணதால் நான் 2 சூஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சது அப்படின்னா இந்த வந்து இந்த ஸ்ப்ரே லிப்ஸ்டிக் மாதிரி இருந்துச்சுல்ல, அந்த மாய்ஸ்ட் ஸ்ப்ரே தான் பிடிச்சிது. ஏன்னா அது ரொம்ப அதோட ஏர் வந்து ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்குது. அதுவும் அதோட மெக்கானிசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாட்டர் நம்ம குடிக்கும்போது அது எவாப்ரேட் ஆகி போகிற மாதிரி அது ட்ராப்லெட்ஸாக வெளியே வர்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால ரொம்ப க்யூட்டாக என்ன மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருக்குது. என்னடா வாந்திரே, என்னாச்சு? எக்ஸ்கியூஸ் மீ, ஹெல்ப். அதை ரூமில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொன்று எனக்கு பிடிச்சமான விஷயம், அவனே ஆல்ரெடி சொல்லிட்டான் அந்த கடுப்பில் நான் இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பார்க்கும் போதே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அதனால எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. ஃபஸ்ட்டு பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் இதில் பாட்டு கேட்குறது ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப தும் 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 தும்னு அப்படி காதுக்கு டிஜேல போன மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அதனால இது பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம தம்ஸ் அப் கொடுங்க. அதே மாதிரி நீங்க மட்டும் இதை பார்த்தது காணாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வாங்கி கொடுங்க. அப்படியே இப்படியெல்லாம் கேஜெட்ஸ் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிய வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதோட விட்டுறாம பக்கத்துல இருக்க பெல் அமுக்கி ஆல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு புதுமையான சூப்பரான இன்ட்ரெஸ்டான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் ஷேர் ஆட்டோ பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, டாடா. ஓய் செல்ஃபி, எனக்கு எப்போ ஓகே சொல்வேன்?